ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறால் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸிங்க. எப்படின்னா, இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னால், வெங்காயம், தக்காளி, பூண்டு, உருளைக்கிழங்கு ஆப்ஷனலாக சேர்த்துக்கிட்டேன். மல்லி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன், மல்லி கருவேப்பிலை. அண்டு இறால் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தேங்காய், சோம்பும் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளியும் பூண்டையும் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு மிளகாத்தூள், உப்பு இல்லை எவ்வளோ தேவையான அளவு போட்டுக்கிட்டு, காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த நம்ம வீட்டில் குழம்பு மசாலா அரைப்போம் இல்லையா, அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரானையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம ஹாஃப் பாயில்டில் இறாலை இறக்கிடலாம். ஏன்னா ரொம்ப குக் ஆகக்கூடாது. குக்கானால் கரைஞ்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.